கணவன்மார்களே மனைவி பாத்திரம் கழுவு சொல்றாங்களா? இனிமே நீங்க கவலைப்படையே தேவையில்ல. நமக்குன்னு வந்துருச்சு ஒரு புதிய மிஷின். பாத்திரம் கழுவுறதுக்குனே தனி மிஷின் வந்திருக்கு. இனிமே கவலையே இல்லை. நமக்கு பாத்திரத்தை அள்ளி போட்டு உள்ள தள்ளி விட்டோம்னா அது பாட்டு கழுவி அது பாட்டு கமிட்டி போகும். ஆமாங்க, இப்ப பாத்திரம் கழுவுற மிஷினை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போ. யார் வீட்டுல ஹஸ்பண்ட் பொண்டாட்டிக்கு பாத்திரம் கழுவி தரீங்க அவங்களாம் கமெண்ட்ல தெரிவிங்க. சார் இது ரிசல்ட் என்னன்னா ஒரு 9 லிட்டர்ஸுக்குள்ளே வாஷிங் வந்து இதில் வந்து பர்ஃபார்மன்ஸாக முடிச்சு 100% வாஷ் பண்ணி கொடுத்துருவோம் சார். அதாவது 9 லிட்டர் தண்ணி போதும். தண்ணி ஓகேங்களா? எத்தனை பாத்திரம் எடுக்கலாங்க? பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் வந்து பிளேஸ்மெண்ட் செட்டிங்னு சொல்லுவாங்க. சரிங்க. சூப் கப்பு இதெல்லாம் கொடுப்பாங்களா சார்? ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இந்த மாதிரி போகும்போது ஸ்டார்டிங்கில் சூப் கப் வைப்பாங்க, ஸ்பூனு இதெல்லாம் இருக்குங்களா? இல்லை, வீட்டுக்கு தேவையான 12 வெசல்ஸுக்கு தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறோம். ஓகே. நம்ம அதை விட்டுட்டு நம்ம வேணும்னா நம்ம வீட்டுக்கு வைக்கும் போது இந்த ரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கப்புகள்லாம் இதில் அடிக்கலாம் சார். பிளேட்டு வந்து இந்த இருக்குங்களா? பிளேட்டு சைடில் அடிக்கலாம், சைடில் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் பிளேட்டெல்லாம் இதில் அடிக்கலாங்களா? ஆமாங்க, இது ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி அடிக்கணும். ஓகே. பிளேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இப்போ எல்லாத்தையும் அடிக்கி தான் உள்ள தள்ளணும். அந்த இது தள்ளணும்னா அடிக்கி தான் நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது கரண்ட் சேவிங் எவ்வளோ பண்ணுது? அதாவது கரண்ட்டுக்கு எவ்வளோ எழுது? கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் கம்மியாக தான் சார். ஒரு யூனிட் தான் ஒரு நாளைக்கு யூனிட் கம்மியாக தான் இருக்கும். ஒரு வாஷிங்க்கு ஒரு யூனிட் ஆகுங்க. அதோட கம்மியாக தான் இருக்கும். இது ரேட் என்ன வருதுங்க? இதில் 45 வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார். 45,000 ஸ்டார்ட் ஆகுது. ஐஎன்டு தான் 55,000 இதே மிஷின் தான் இருக்குது. 14 + 16 + 2 செட்டிங் தான் இருக்குது. ஓகேங்க. அந்த செட்டிங் வந்து நம்ம இது பண்ண முடியும். இப்போ இது எத்தனை பாத்திரம் வரைக்கும் கழுவலாம்? அதாவது ஒரு 50 பாத்திரம் வச்சா கூட ஒன்றா வச்சு கழுவிக்கலாம். ஹோட்டலில் இருக்கிறது வந்து நான் சொல்கிறேன் 120க்கு மேலே போகும். 120 ஒரு செட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12 சின்ன கப்பு எல்லாமே சேர்த்து சொல்கிறாங்களா? இப்போ அதை நம்ம வீட்டுக்கு பர்ஃபார்மன்ஸுக்கு பயன்படுத்தும் போது இப்போ நம்ம ஹோட்டலில் அந்த சாப்பிட்ற அந்த கப்புக்கும் போது பிளேட்டு மட்டும் 14 பிளேட் வைக்கலாம். 14 பிளேட் வைக்கலாம். அதுக்குள்ள வெசல்ஸ் எல்லாம் சின்னதாக இருக்குல்ல சார், அதை கால்குலேட் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னா இதில் வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வெயிட் என்னங்க சார்? இல்லை, இதோட வெயிட் இல்லை சார். வெயிட்டிங் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோ தான் மொத்த வெயிட்டுங்களா? அவ்வளோதான். கரண்ட் சேவிங் ஒரு யூனிட் தான் இருக்குது. அதாவது ஒரு வாஷிங்க்கு. ஓகே. இதில் வந்து நம்ம இது சர்வீஸ் இதெல்லாம் எங்களுக்கு பொறுப்பு வச்சுன்னா நீங்கள் சர்வீஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கலாம். 2 இயர்ஸ் வந்து வாரண்டி இருக்குது. 6 இயருக்கு வந்து பார்த்தா ஸ்பேர் சப்போர்ட் இருக்குது. அதனால் உங்களுக்கு வீட்டிலே வந்து இது பண்ணுவாங்க. அவ்வளோக்கு எந்த ப்ராப்ளம் ஆகாது. ஓகே. இதில் ஒரு வாட்டர் மட்டும் இப்போ இதுக்கு அது தேவையான லிக்விடு அதெல்லாம் நம்மளே போட்டுங்களா? அது சார் லிக்விடில் இண்டிகேட்டர் காட்டன் சார் இதில். ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் இப்படி தான் இருக்குது. ஓகே. இதில் நீங்கள் ஆஃப் லோடு வைக்கிறீங்களா, ஃபுல் லோடு வைக்கிறீங்களா, பாட்டமில் வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதிலே நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஆன் ஆகாது. எதுக்கு சார்? இது ஆன் ஆகாது. இப்போ ஆன் ஆகாது. ஓகே. வாஷிங் மிஷின் மட்டும் தான் ஆனில் இருக்குது. சரி சார். இதில் வந்து நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதிலே நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் இண்டிகேட்டர் காட்டும் என்னென்ன லிக்விட் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லிக்விட் இதில் அப்ளை பண்ணால் போதும். இது லிக்விட் எவ்வளோ? சால்ட் ஃபஸ்ட்டு சால்ட் இது பண்ணிடுங்க சார். இது வந்து என்னென்னா சில இடத்துல வந்து கண்டென்ட் எங்கே போடணுங்க இது அந்த பவுடர்லாம்? சார் இதில் வந்து நம்ம லிக்விட் யூஸ் பண்ணிக்கலாம் சார். டிஜர்ஜென்ட் இதில் யூஸ் பண்ணோம்னா இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஆஃப் லோடுக்கு வந்து இது லிக்விடு இது பவுடருங்களா? ஆமாம் சார். ஓகே. எவ்வளோ ஒரு டைம் லிக்விடு நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்களா அது இண்டிகேட் காட்டும். அப்போ நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே. இல்லை எனக்கு தேவை அப்படின்னா எவ்வளோ லிக்விட் இது பிடிக்குங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml பிடிக்கும். 200 ml லிக்விட் பிடிக்கும். அதாவது ஒரு டைம் வாஷ் பண்ணுறதுக்கு 200 ml பிடிக்கும். 200 ml சார். இதை நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிடலாம். எவ்வளோ வேணுங்கும் போது அதே எடுத்து அதே கேட்டு அதே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து 200 ml ஃபுல் பண்ணுறேன்னா வச்சுக்கோங்க, எத்தனை வாஷிங் இதை எடுத்துக்கும்? இல்லை, நீங்கள் பாத்திரம் எத்தனை டைம் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ ஓகே. அது ஆவியாக அப்படியே ஸ்ட்ரீம் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஜர்ஜென்ட் பவுடர் போட்டுக்கலாம் சார். பவுடர் போட்டுக்கலாம். ஆமாங்க. இதில் வந்து ஆஃப் லோடுன்னா 15 வரும், இல்லைனா ஃபுல் லோடுன்னா 25 வரும் கிராம்ஸ். இதில் ஃபில் பண்ணிக்கணும். சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டரோட கண்டென்ட் வந்து உப்பு அதிகமாக சால்ட் அதிகமாக இருக்குது. சால்ட் அதிகமாக இருக்கும்போது இது ரெண்டையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரே ஒரு டேப்லெட் மட்டும் இருக்கும். அந்த மாத்திரையாட்ட ஒன்று வச்சுக்கோங்க. அந்த டேப்லெட் மட்டும் இதில் நீங்கள் மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும் சார். அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அது ஒன்று மட்டும் போட்டால் யூஸ் பண்ணினா போதும். இது டெமோக்காக மட்டும் தான் சார். டெமோ இல்லை, இப்படி தான் இருக்கும். பீஸ் வந்து இதுதான் ஒரு கம்பெனியோட இதுக்காக டெமோக்காக இது வச்சுருக்கோம். ஓகே. இப்போ நம்ம வீட்டில் வாங்கிக்கிற மிஷின் இப்படி தான் இருக்கும். ஓப்பன் பண்ணுறது எப்படிங்க? ஓப்பன் பண்ணுறது இங்கே இதை ஸ்டாண்ட் ஆகி தொட்டு பாத்திரத்தை அடிக்கி அவ்வளோதான் சார். பாத்திரம் அந்த இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வேஸ்ட்டெல்லாம் எடுத்துடணும் சார். வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் எப்படி போல டஸ்ட்பினில் போட்டுட்டு நீங்கள் பாத்திரத்தை மட்டும் அடுக்கி வச்சுருந்தீங்கன்னா போதும். ஓகேங்க.
இப்போ இது 2 hours இதில் பவுட்ரு லிக்யூடு, இது லிக்யூடு, இது பவுட்ருங்க. இதை ஊற்றிட்டு இதை பாத்திரத்தை அடிக்கிட்டு உள்ள ட்ரைவை லாக் பண்ணிவிட்டு லாக் பண்ணிட்டோம்னா மேலே தூக்கி லாக் பண்ணி அது வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி 1 வாஷுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க? 1 வாஷ்க்கு வந்து மினிமம் ½ ஹவர்லேருந்து சார் 2 ஹவர்ஸ் வரைக்கும் போகும். ½ hour to 2 hours ஆகும். அதுக்கே 1 யூனிட் ஆகும். ஆமாம் சார், அவ்வளோதான். ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூ சார். ஓகே ஓகே, தேங்க்யூ.